பேரு ஜோனா. என் பேரு ஜோஷ்னா. என் பேரு ஐரின். வெல்கம் டு பென்னிஸ் vlog. சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஏற்காடில் தான் இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான், ஐரின், ஜோஷ்னா எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ வந்து பார்க்குக்கு போகிறோம். ஒரு வழியில் நிறைய பார்க் இருக்குது. என்ன பார்க்குக்கு போகிறோம் நம்ம போயிட்டே பார்க்கலாம். வாங்க கிளம்பலாம். வாங்க கிளம்பலாம். கிளம்பி வச்சுக்கலாம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கேட்குதா உங்களுக்கு? பாட்டு போட்டிருக்காங்க. எங்கள் ஹோட்டல் கீழே பாட்டு போட்டிருக்காங்க. கீழே வந்து கேம்ப் ஃபயர் நடக்குது. ஏற்காட்டில் இருக்க குளிருக்கு வந்து கேம்ப் ஃபயர் நடக்குது. அங்கே போய் கீழே போய் கேம்ப் ஃபயரை பார்க்கலாம். பாட்டு இது சும்மா ட்ரைலர் தாமா. மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல. பார்த்த స్వామి అంటే నా పెనిమిటి లెక్క సక్కంగుందిర స్వామి నా స్వామి నీ ఎనకే అడిగేస్తాంటే నీ ఎనకే ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலேயே வந்து நாங்கள் வேனெல்லாம் புக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஊர் சுற்றலான்னு கிளம்பிட்டோம். ஏற்காடு ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். என்னென்ன இடத்துக்கெலாம் போகிறோன்னு போயிட்டே பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்போது ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு போயிட்டுருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் பேர் வந்து கரடியூர் வியூ பாயிண்ட். அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தா அந்த பிளேஸே வந்து சூப்பராக தெரியும், அழகாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அந்த இடத்த பார்க்குறதுக்கு. எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வியூ பாயிண்ட்டை வந்து இப்போ ரீச் ஆகிட்டோம். வாங்க உள்ளே போகலாம். இந்த இடம் பார்க்குறதுக்கே ப்ளசண்ட்டாக அழகாக இருக்குது. ஏற போகிறேன். இப்போவே மழை தெரியுது. இந்த இடம் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. இந்த நேச்சரை ரசிக்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு நம்ம பக்கோடா பாயிண்ட்டுக்கு போகலாம். வாங்க. இப்போ நம்ம பக்கோடா பாயிண்ட்டுக்குள்ளே போக போகிறோம். நிறைய என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடைலாம் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. டேடி வந்து அம்பு விட போகிறேன்னு போனார். கரெக்டாக சென்டரில் 100ல் அடிச்சிட்டாரு. செகண்ட் அடிச்சது வந்து 90ல் பட்டுச்சு. மறுபடியும் மூணாவதாக ஒரு அம்பு விட்டார். அது வந்து கரெக்டாக 100லேயே அடிச்சிட்டாரு. இப்போ பிரேமாக்கு வந்து பலூன் ஒன்று ஷூட் பண்ண வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட்லேயே ஒரு பலூனை ஷூட் பண்ணிட்டாரு. அப்புறம் இங்கே நிறைய கீ செயின் டாய்ஸ்லாம் வச்சுருந்தாங்க.
அடுத்தது வந்து பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். பார்க்குக்கு போயிட்டு நான் ஐரின் ஜோஷ்னாலாம் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போனாங்க. இந்த இடம் பேர் வந்து தெரில. இந்த இடம் வந்து காலியாக இருக்குது. ஆனால் வந்து அங்கங்கே நிறைய கேம்ஸு அப்புறம் வந்து ஃபோட்டோஷாப்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து செம்ம குளிராக இருந்தது. ஏற்காடே குளிராக தான் இருந்தது. ஆனால் வந்து இந்த இடத்துல ரொம்ப குளிர் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்காடு ஃபுல்லாகவே குளிராக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் செம்ம குளிர். இங்கே மட்டும் குளிர் தாங்கவே முடியல. நீங்களே காற்று சவுண்டு கேளுங்களேன். எவ்வளோ ஜில்லுன்னு காற்றடிது. காற்று சவுண்ட் கேளுங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடியுது. பாய் பாய். இதோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நடந்து கொண்டே பறந்து செல்லும் அழகை ரசிக்குதடி உன்